adhesive membrane, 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 adhesive membrane. நாங்கள் மேக்ஸிமம் வந்து HAC மெம்பரன்ஸ் வந்து யூஸ் பண்ணுவோம். மந்த்து 200 to 300 குவான்டிட்டிஸ் யூஸ் பண்ணுவோம். ஸோ எங்களுக்கு எதுவுமே லைஃப் இல்லை, அந்த லைஃப் வைஸ் எதுவும் இஷ்யூஸ் இல்லை. குவாலிட்டி வந்து பெட்டராக இருக்குது, கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குது. நாங்கள் ஒன்ஸ் கஸ்டமர் கொடுத்தோன்னா அதில் எதுவும் இஷ்யூஸ் இல்லை. బట్ మనకు వేసిన ఒక 2-3 మినిట్స్లోనే మనకి టీడీఎస్ అనేది కంట్రోల్ అయిపోతుంది. సో ఎంత సాల్ట్ ఉన్నా నియర్ బై 2000 టీడీఎస్ వరకు వేశాను, బట్ ఎలాంటి ప్రాబ్లం అయితే రాలేదు. More than 10 years, ICS membrane I am using. Water flow also, good result also. Quality also very good. Hardness, low DDS, hardness, any place for supporting the membrane. நான் வந்து அரௌண்ட் ஒரு 3 to 4 இயர்ஸாக வந்து HAC மெம்பரேன் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ சென்னை சிட்டியில் இருக்கவங்களுக்கு தெரியுது, அவுட்டரில் இருக்கவங்களுக்கு நான் HAC மெம்பரேன் தெரியல. இப்போ வந்து HAC வந்து இப்போ கொஞ்சம் நல்லா ஃப்ளோ வந்துருக்கு.